ஒரு தார் ராக்ஸ் காரை பானிபூரி பிசினஸ் பண்ணி கரெக்டா 30 months அந்த காரை வாங்கிட முடியும். இன்னைக்கு டே 4 பானிபூரி பிசினஸ்ல எவ்வளவு ப்ராஃபிட் வருது அப்படின்றத சொல்றேன், சேவ் பண்ணிக்கோங்க. நான் ரீசெண்டா எங்க ஏரியால இருக்க பானிபூரி பையா கிட்ட இருந்து கொஞ்சம் டீடைல்ஸ் கேதர் பண்ணேன். வீக் டேஸ்ல 2 to 3K வரைக்கும் உங்களுக்கு சேல் நடக்குமா, அண்ட் வீக்கெண்ட்ஸ்ல 3 to 4K வரைக்கும் உங்களுக்கு சேல் இருக்குமா. இதுல அவங்களோட செலவுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா 30% கூட இல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் 20 ரூபாய்க்கு ஒரு பிளேட் பானிபூரி வாங்கினாங்கன்னா 6 பூரி தருவாங்க. இதோட செலவுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 6 ரூபா கூட ஆகாது, மீதி இருக்க 14 ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் தான். இப்படி பார்த்தா வீக் டேஸ்ல மொத்தம் 5 நாள் இருக்கு. ஆவரேஜா 2.5K சேல்ஸ் நடந்துச்சுன்னா 30% போக ஒரு டேக்கு 1750 ரூபா வரும். இதுவே 5 நாளைக்கு சேர்த்து 8750 ரூபா. பிளஸ் வீக்கெண்ட் சேல்ஸ் ஆவரேஜா 3.5K வச்சுக்கிட்டா அதுல ஒரு 30% போக ஒரு டேக்கு 2450 ரூபா, சாட்டர்டே அண்ட் சண்டே சேர்த்து 4900 ரூபா. பர் வீக்குக்கு 13650 ரூபா சம்பாதிக்கிறாங்க. அதே பர் மந்த்துக்கு 54600 ரூபா சம்பாதிக்கிறாங்க. இப்போ கார் கதைக்கு வருவோம். தார் ராக்ஸோட பேஸ் வேரியண்டோட பிரைஸ் 16,50,000 ரூபா. மந்த்லி பானிபூரி பிசினஸ்ல 55,000 ரூபா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ 55,000 into 30 months மல்டிப்ளை பண்ணி பாருங்க, கரெக்டா 16,50,000 ரூபா வந்துடும். இப்போ தார் ராக்ஸை வாங்கிட முடியும்ல. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. நாளைக்கு இந்த பிசினஸை எப்படி ஸ்கேல் பண்றது அப்படின்றத சொல்றேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க.